जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 6வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் என்றது இந்த அத்தியாயத்தோட பெயர். இதுல 47 ஸ்லோகங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप तथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ணா. கர்மயோகம் மாதாஜி. கர்மயோகம் 4வது அத்தியாயம் பிரபு. சந்நியாச யோகம் 3வது அத்தியாயம் தான் கர்மயோகம். 4வது அத்தியாயம் ஞான யோகம். மாதாஜி சொன்ன மாதிரி 5வது அத்தியாயம் சந்நியாச யோகம். கர்மயோகம் 3வது அத்தியாயம் சந்நியாச யோகம். சோ இன்னைக்கு நம்ம பாக்குறது அஷ்டாங்க யோகம். சோ நேத்துக்கு அத்தியாயத்துல
அர்ஜுனர் வந்து சந்நியாசம், அதாவது செயல்களை துறப்பது சிறந்ததா? அல்லது ஆ கர்மத்தோட செயல்களை ஐ மீன் செயல்களை செய்வது சிறந்ததா? அப்படின்றத கேட்டார். அதற்கு பகவான் சொன்னாங்க, கர்ம யோகம். செயல்களை கிருஷ்ண உணர்வில் செய்வது. பக்தியோட நம்மளோட செயல்களை செய்வது, செயல்களை துறப்பதை காட்டிலும் சிறந்ததுன்னு சொன்னாரு. நம்ம அதுக்கு ஒரு கதை கூட பார்த்தோம். அந்த நிர்கா அப்படின்ற அரசரோட கதை பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகம். அது அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, கர்ம பந்தத்திலிருந்து நாம விடுபட்டு இருக்கிறது நிஷ்காம கர்ம யோகம். செயல்களை நாம் செய்யறோம்னு நினைக்காம, பகவானுக்காக செய்றோம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்துல செய்றது. ஸோ கிருஷ்ணரின் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக நாம் பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்வதன் மூலமாக இந்த பௌதீக கலங்கங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் என்றால் என்ன? அஷ்ட அப்படின்னாக்க 8. ஸோ 8 விதமான யோக முறைகள் நம்ம பார்க்க போறோம். அந்த 8 விதமான யோக நிலைகள் ஒண்ணொண்ணுத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல மனதை ஏன் கட்டுப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல முன்னேறக்கூடிய யோகி சில சமயம் தோல்வியுற்றார்கள் அப்படின்னா, அவங்களுடைய கதி என்ன அப்படின்றத பகவான் சொல்றார். நம்ம இதுவரைக்கும் கர்ம யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம், அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம், அ இத்தனை யோகங்கள்லயும் மிகவும் சிறந்த யோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி யோகம் அப்படின்றத வந்து பகவான் இங்க திருப்பி இன்சிஸ்ட் பண்றாங்க. ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ श्रीकृष्ण परमात्मने नमः। अथ षष्ठोऽध्यायः ध्यानयोग। हरे कृष्ण। माताजी வாசிக்கிறீங்களா? ஸ்லைட் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। माताजी प्रभुजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। श्री भगवान उवाच अनाश्रितः कर्मफलं कार्यं कर्म करोति य स सन्न्यासी च योगी च न निरक्नर्न साक्रिय। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களை பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல அப்படின்றாங்க இங்க. சோ செயலையே செய்யாம நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செய்யாம வெறுமனே நானும் ஒரு சந்நியாசின்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஆஹ் ஆஹ் போலித்தனமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க வந்து பகவான் மீண்டும் இது பண்றாங்க. சோ அவர்கள் வந்து எப்படி இருக்கணும்? செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக அந்த செயல்களை செய்பவன் அவன்தான் உண்மையான சந்நியாசி. அது மட்டுமல்ல அவனே யோகியும் கூட அப்படின்னு நம்ம இந்த கிருஷ்ணர் சொல்றாங்க. யோகா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்திருக்கோம் ஏற்கனவே. எந்த ஒரு செயல் பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்றதோ அந்த செயல் வந்து யோகா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 8 விதமான யோகங்கள் இருக்கு. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கிறது தியான யோகம். இந்த தியான யோகத்துல 8 விதமான அ அ யோகங்கள் யோக பயிற்சிகள் இருக்கு. அதனால தான் இத அஷ்டாங்க யோகம்னு சொல்றோம். யமம், அதாவது வெளிப்புற பண்புகள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறது. நியமம், தூய்மையாக இருக்கிறது. உட்புற பண்புகள், அகத்தூய்மை. அ ஆசனம், நம்ம எந்த ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அமரப் போகின்றோமோ, அந்த உட்காரும் விதம், ஆ அந்த அ அமருவதற்கு தகுந்த இடத்தை, தியானம் செய்றதுக்கு ஒரு தகுந்த இடத்த தேர்ந்தெடுக்கணும். அந்த இடத்த எப்படி தூய்மையா வச்சிருக்கணும், அ எவ்வளவு உயரத்துல இருக்கணும், அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அது வந்து உட்காரும் விதம் அல்லது தியானம், ஆசனம். அடுத்தது பிராணயாமம். அந்த இடத்தெல்லாம் அமர்த்தியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வெளிப்புற தூய்மை, உட்புற தூய்மை, இடத்த தேர்ந்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம உள்ளார இருக்கக்கூடிய பகவான் மேல தியானத்த ஸ்டார்ட் பண்ணோம். அதுல வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றோம்? பிராணயாமம் மூலம். மூச்சு பயிற்சி. நம்ம உள்ள இழுக்கக்கூடிய அந்த சுவாச காற்றுல இருந்து நம்ம வந்து அந்த மெடிடேஷன ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து பிரத்யாகாரம். புலன்களை அடக்கி, அ ஆ பற்றுதல் இல்லாம அந்த புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, அலைப்பாய விடாம. அது வந்து பிரத்யாகாரம். அடுத்து தாரணை. புலன்கள் கட்டுப்பட்டுச்சு அப்படின்னாக்கா, அடுத்து மனமும் கட்டுப்பட்டு விடும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். புலன்கள் அந்த குதிரைக நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? ஐம்புலன்கள் வந்து 5 குதிரைக்கு வந்து சமம். அதோட கடிவாளம் வந்து மனம். அந்த அந்த தேரோட்டி வந்து புத்தி அப்படின்னு பார்த்திருக்கோம். பயணம் செய்யக்கூடிய அந்த அ பயணம் செய்யக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மான்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, தாரணை அப்படின்னாக்கா மனதை ஒருமுகப்படுத்துதல், கவனத்தை ஒருமுகப்படுத்துதல். அடுத்து நம்மளுடைய அந்த தியான பயிற்சி. தியான நிலையில வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு ஒரு காற்று இல்லாத இடத்துல அந்த தீபம் வந்து நிலையாக அப்படியே எரிந்து கொண்டிருக்கிறதோ, அதுபோல நம்ம வந்து
உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல நம்ம வந்து ஸ்திரமாக இருக்கும். தியானம் பண்ணிட்டே இருக்கணும். அது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மா, பரமாத்மா ஒருங்கிணைப்பு, சமாதி, ஒருமித்தல் அல்லது ஒருங்கிணைப்பு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து 8 விதமான யோக பயிற்சி. ஸோ இத வந்து அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். இத தான் நம்ம இன்னையோட அத்தியாயத்துல டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. बन्धु आत्मात्मनस्तस्य योनात्मैवात्मना चितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்யத் தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். நம்ம அந்த அந்த 2ண்ட் அத்தியாயத்துல பார்த்த அந்த 5 குதிரைகளை பூட்டிய தேர் அத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப சப்போஸ் அந்த ஐம்புலன்களும் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது அப்படின்னாக்கா, மனம் வந்து எந்த சைடுலாம் போகுதுன்னு போச்சுன்னா, அந்த கரெக்ட்டா நம்ம எங்க போய் சேர வேண்டியமோ, நம்மளோட டெஸ்டினிய வந்து நம்ம அடையவே முடியாது. ஸோ மனதை நம்ம குள்ள கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா, மனது வந்து நம்ம சொல்றது கேக்குது, இல்ல அது அந்த புத்திக்கு அடிபட்டு இருக்கு, கீழ்ப்படிந்து இருக்கு அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு சிறந்த நண்பன். ஆனால் மனம் போன போக்குல நம்ம போனோம் அப்படின்னாக்கா, அதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய விரோதி. ஏன்னா, நம்ம எங்கு சென்று சேரணுமோ அத அடைய முடியாது. நம்மளுடைய குறிக்கோளை அச்சீவ் பண்ணவே முடியாது. ஒரு ஒரு இலக்க நம்ம நிர்ணயம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, நெறைய தடைக்கற்கள் வரலாம். ஆனா, அதுல ஸ்திரமா, உறுதியாக, நிலையாக இருக்கணும். அதுக்கு உண்டான முயற்சிகள நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, மனதை வந்து அலைபாய விடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதே வந்து கிருஷ்ணர் நமக்கு வந்து 2வது அத்தியாயத்திலயும் சொன்னார். அதாவது ஒரு உறுதிப்பாடோட இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மனம் அலைபாயக்கூடாது. ஒரே இடத்தில் நிலையாக இருக்கணும் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிகப்பெரிய விரோதி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு அந்த அஷ்டாங்க நிலையோட ஒவ்வொரு நிலையும் வந்து டீட்டெயிலா பார்த்துட்டு போவோம். யம யம அப்படின்னாக்கா என்ன? வெளிப்புற பண்புகள். எஸ் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி கூட ட்ரை பண்ணலாம் குடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் சொல்றேன். வாசிங்க, வாசிங்க மாதாஜி. योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थित एकाकी यदसितात्मा निराशीर् अपरिग्रहः रहः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும், ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, தனிமையான இடம்னா மக்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு அது வந்து அந்த காலத்துல வந்து பாசிபிளா இருந்தது. ஆனா இங்க வந்து தனிமையான இடம்னா, பௌதீக பந்தத்திலிருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இல்லன்னா திருப்பி புலனின்பத்துல வந்து நம்ம போயிடுவோம். புலன் எங்க கூப்பிடுதோ அங்க வந்து மனம் வந்து லயித்திடும். அதனால யோகியானவன் அ பக அந்த சிறந்த யோகி பகவானை மட்டும் அடையணுன்ற இலக்கை கொண்டவன், தன்னுடைய உடல், மனம் மற்றும் ஆத்மா எல்லாத்தையும் பகவானுடைய அ சேவையில ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம மனதை வந்து கவனத்தோட எப்போதும் கட்டுப்பாட்டுல வைத்திருக்க வேண்டும். ஆ நான் தான் இதனுடைய படைப்பாளி அப்படின்ற அந்த உரிமை உணர்வுகளும், ஆசைகளும் அவருக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா தான் நம்மளுடைய இந்த அஷ்டாங்க நிலைய பண்ண முடியும். பகவான் கிருஷ்ணர் எதற்கு இதெல்லாம் சொல்றார் அர்ஜுனருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானை சென்றடைவதற்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா, அதுல மிகவும் சிறந்த வழி, நமக்கு வந்து உகந்த வழி, எது நமக்கு வந்து பிராக்டிகலாக இருக்கக்கூடியது எது அப்படி அதுவும் இந்த கலியுகத்துல பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆ பக்தி மார்க்கம் மட்டும் தான். பக்தி யோகம் மட்டும் தான். நம்மளுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியாது இந்த கலியுகத்துல. கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்ம அந்த கலியுகத்திலோட டிஸ்கிரிப்ஷனே பார்த்தீங்கன்னா, ஆ நமக்கு வந்து குறைபாடுகள் இருக்கு. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளுடைய ஐம்புலன்களையும் நாம் பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தணும். ஸோ இங்க வந்து இந்த 8 நிலைகள சொன்னதுக்கு அப்புறம் வந்து அர்ஜுனன் சொல்வார். மனதை கூட காற்றுல குடுவையில அடைத்து விடலாம். ஐ மீன் காற்றை கூட குடுவையில அடைத்து விடலாம் போல. ஆனா மனதை அடக்குவது கிருஷ்ணா மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்ப ஒரு இதா வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறார். ஸோ இங்க இந்த யம அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புலனின்பங்களை கட்டுப்படுத்தி பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ நான் அப்படின்ற அந்த உரிமை இல்லாம இருக்கணும். ஆசைகள் இல்லாம இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து வெளிப்புற பண்புகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எஸ் மாதாஜி. வாசிங்க மாதாஜி.
கிருஷ்ணா. பிரபு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. पशु देशे प्रतिष्ठाप्य ति स्थिरम् आसनम् आत्मनः नात्युच्चितिरं नातिनीशं सयाजिन कुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यत सिद्धेन्द्रियक्रियः उपविश्यासेन पुञ्जात् யோகம் ஆத்ம விசுத்தையே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். யோகம் பண்ணக்கூடிய இடம் தனிமையான இடத்துக்கு போகணும். அதாவது நமக்கு வந்து நிறைய க்ரௌட் இல்லாத ஒரு தனிமையான இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தர்பத் புல்லை அது வந்து தூய்மையோட இது. அது மட்டும் இல்லாம நமக்கு மற்ற எறும்பு பூச்சி அவங்களோட தொல்லைகள்லாம் இருக்காது. அது மேல இந்த தர்பை புல்லுக்கு மேல மான் தோல், அதற்கு மேல ஒரு மென்மையான துணி போட்டு நம்ம அமரணும் அப்படின்றத இங்க பாக்குறோம். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ அல்லது தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். இந்த புனிதமான இடத்தை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கடினமாக இருக்கு இந்த இதுல. இது நமக்கு கலியுகத்தை இது சாத்தியமும் அல்ல. பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். மீண்டும் அதுதான் சொல்லப்படுது. மனம், புலன்கள், செயல்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இந்த செயல்கள் செய்யும்போது நம்மளுடைய இதயம் வந்து தானாக தூய்மை அடைகின்றது அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த ஆசனம் உட்காரக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். எஸ் மாதாஜி வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஞ்சன்ன ஏவ சதாத்மானம் யோகி நியத மானச சாந்திரியம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். என்ன அது? கோலோக விருந்தாவனம் இல்லையா? சோ பிரத்யாகாரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா புலன்களை அறவே கட்டுப்படுத்துது. சோ இந்த மாதிரியான செயல்கள்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மனது வந்து ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. அதனால பௌதீக வாழ்க்கை அப்படின்ற அந்த கலங்கங்கள்ல இருந்து நாம் விடுபட்டு பகவானுடைய திருநாட்டை சென்றடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண பிரபு. 16வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாத் யஸ்னதஸ் தியோஹோ அஸ்தி ந சைகாந்தம் அனஸ்தத ந சாதி ஸ்வப்ன ஷீலஸ்ய சாக்ரதோ நைவ சார்ஜுனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா? அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. அதிகமாகவும் உறங்கக்கூடாது, குறைவாகவும் உறங்கக்கூடாது. கேளிக்கைகள்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் யோகியாக முடியும். அப்படி இல்லாதவன் வந்து யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றார். இது வந்து ஒரு பேசிக் குவாலிட்டி. அப்பதான் நம்ம வந்து இந்த அஷ்டாங்க யோகத்துல முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ் எல்லாரும் ஆன் பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லவா மாதாஜி? வாசிங்க ஹரே வாசிங்க கிருஷ்ணா. மாதாஜி ப்ளீஸ் வாசிங்க. युक्ताहार विहारस्य युक्तशेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति तुकः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். நமக்கு இப்ப இருக்கக்கூடிய நிறைய டிசீஸ்க்கு வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து மாறி போச்சு. நம்மளுடைய ஸ்டைல் ஆஃப் லிவிங்கே வந்து மாறிடுச்சு. அதனாலதான் நம்ம நிறைய கஷ்டங்கள், புது புது நோயோட இதெல்லாம் இருக்கு. சோ இங்க வந்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தியவர்கள் இது பாத்தீங்கன்னா எல்லா துன்பங்களிலிருந்தும் பெருமளவில் அவர்கள் தூரவே இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நம்மளுடைய செயல்கள்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா
சாப்பாடுல நெறைய பெஸ்டிசைட் தான் வந்திருக்கு. ஆர்கானிக் ப்ராடக்ட் சொல்றதே வந்து நம்மளால நம்ப முடிய மாட்டேங்குது இப்ப. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள நம்ம நெறிப்படுத்தி விட்டோம் அப்படின்னாக்கா, துன்பங்களை பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எஸ் மாதாஜி. 18வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. यथा यथा विनियतं सिततम् आत्मन्येवाधिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा ஹரே கிருஷ்ணா. யோகியானவன் யோகப் பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா, ஆ மெயினா புலன்கள், அந்த புலன்கள் கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா, மனது ஒழுங்குபடுத்திவிடும். மனதை ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னாக்கா, முன் அ நுண்ணறிவின் மூலமாக ஆ நாம் வந்து ஒருமுகப்படுத்த முடியும். ஸோ அப்ப நமக்கு அந்த ஜட ஆசைகள்ல இருக்கிற அ அ விருப்பம் எல்லாம் நம்மை விட்டு போயிடும். அப்ப அவங்க உன்னத நிலையில் நிலை பெற முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ அவர்கள் வந்து யோகத்தில் நிலை பெறுகின்றார்கள். மனதை வந்து கட்டுப்படுத்தி அவங்க வந்து ஸ்திரமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்தது தியானம். எஸ் மாதாஜி வாசிங்க. பிரபு. यथा வாசிங்க மாதாஜி வாசிங்க. यथा दीपो निवातस्थो नेङ्गते शोभमा संवृता योगिनो यदसिद्धस्य युञ्जतो योगम् आत्मनः கிருஷ்ண மாதாஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். நம்ம சாஸ்திரத்துல படிக்கிறோம் எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா பரமாத்மா இருக்காங்கன்னு. ஆனா அதை நம்மளால உணர முடியுதா? ஸோ அதை உணரக்கூடியதுக்கு வகையான யோகத்தை தான் இந்த யோகிகள் செய்கின்றார்கள். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி காற்று இல்லாத இடத்துல ஒரு தீபம் வந்து நிலையாக இருக்குதோ, அது போல இப்ப புலன்கள், மனம், உடல் எல்லாம் கட்டுக்குள் வந்துடுச்சு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவின் மீது தன்னுடைய தியானத்தை அவங்க ஸ்திரமாக வைக்கின்றார்கள். உறுதியாகவும், நிலைப்பாடாகவும் வைக்கின்றார்கள். அதனால இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா, தியான யோகம் அப்படின்றப்படுது. அதனால தான் இந்த அத்தியாயத்தோட பெயர் தியான யோகம். ஸோ இவங்க இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஒரு அடுத்த நிலைக்கு அவங்க மூவ் ஆகுறாங்க. அதாவது சமாதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எஸ் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு. यत्रोपरमते चित्तं नृत्तं योगसेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन् आत्मनि तुष्यति सुगम् आत्यन्तिकं यत्तत् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितिदश्चलति तत्त्वतः यं लब्ध्वा सापरं लाभं मन्यते नादिकं ततः यस्मिन् स्थितितो न दुःखेन कुरुणाभि विशाल्यते தம் வித் யாத்து சம்யோக வியோகம் யோக சஞ்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்த நிலை சமாதி நிலை. சமாதி நிலையில எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கின்றான். அத்தக நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் தன்னுணர்வை அடைந்த ஆத்மா. ஆத்மாவை பற்றின அந்த ஞானம் கிடைக்கும்போது அதில் வந்து ஒரு நிலையான ஒரு ஆனந்தம் கிடைக்கின்றது அவர்களுக்கு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல், எட்டர்னல். அவர் வந்து ஆனந்தத்தோட இருக்கக்கூடியவர். அந்த ஆனந்தத்தை நாம் இந்த சமாதி நிலைக்கு வரும்போது அத உணருகின்றோம். ஸோ அதனால அவங்களுக்கு துயரங்கள் வந்து அவங்களை தீண்டவே தீண்டாது அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் ரொம்ப மிக உயர்ந்த நிலை. ஸோ ஆ இதுதான் வந்து கடைசி அந்த அஷ்டாங்க யோகத்தோட கடைசி நிலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல அவர்கள் முழுவதுமாக பக்குவப்பட்டு ஜட கலங்கங்களிலிருந்து கம்ப்ளீட்டா விலகி
ஆத்மாவின் மீது, பரமாத்மாவின் மீது அவங்களுடைய ஃபுல் தியானத்தையும் வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட இதுல இருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவும் ஆனந்தமாவே இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ சில விளக்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அடுத்து இப்ப அர்ஜுனர் பேசுவார். துரோணர் வந்து கௌரவர்கள் அனைவருக்குமே வந்து பயிற்சி குடுத்தார். துரியோதனனுடைய சகோதரர்கள் முதற்கொண்டு 100 பேர் பிளஸ் பஞ்சபாண்டவர்கள் 5 பேர். ஸோ 105 பேருக்கும் வந்து பயிற்சி குடுத்தார். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுடைய இலக்கு வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா அர்ஜுனனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த இலக்கு வந்து கரெக்ட்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க 12 வருடம் அ வனவாசம், 1 வருடம் அஞ்ஞானவாசம். அத ரொம்ப ரொம்ப கடினம் அத ஃபாலோ பண்றது. ஆனா அத வந்து அவங்க ரொம்ப ஸ்திரமாக அத ஃபாலோ பண்ணாங்க. அது எப்படி முடிஞ்சது அப்டின்னாக்கா, அந்த மன உறுதி, ஒழுக்க கட்டுப்பாடு அதெல்லாம் இருந்ததுனால அத ஃபாலோ பண்ண முடிஞ்சது. அதே மாரி திரௌபதி சுயம்பரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அ மேல வந்து அந்த மீன் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அதோட பிம்பம் வந்து அந்த தண்ணிக்குள்ள தெரியும். கீழ தண்ணீல பார்த்தே வந்து அந்த மீன வந்து குறி வைக்கணும். அத வந்து அர்ஜுனன் பண்ணார். ஸோ இதுலருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, அவங்க கிட்ட ஒரு ஒரு ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு குவாலிட்டீஸ் இருந்தது. இதெல்லாம் நம்ம கிட்ட இந்த கலியுகத்துல வந்து கிடையாது. ஏன்னா கலியுக மக்கள் ஆல்ரெடி குறைபாடு உள்ளவர்கள். இது வேத சாஸ்திரத்திலயும் சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் மோர் ஆர் லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கூட எப்பவுமே பகவான் கிருஷ்ணர் இருக்கார். அப்படி திவ்யமான அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு இங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனது வந்து ரொம்ப சஞ்சலமானது. அது அலைப்பாயக்கூடியது. அத வந்து கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். ஏன்னா நம்ம இந்த இது இப்ப அந்த அஷ்டாங்க யோகத்துல எல்லா இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, புலன்களையும், மனதையும் கட்டுப்படுத்தணும். நம்ம இங்க நெனச்சுட்டே இப்ப வந்து இந்த ஒரு ஒரு டிஸ்கிரிப்ஷன் குடுக்குறாங்க. கோலோக விருந்தாவனம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த மனசு மூலமா அங்க போயிட்டே நம்ம வந்துடுறோம். இல்லையா? மனம் வந்து ரொம்ப வலிமையானதும் கூட. ஆ பிசிக்கல் ஸ்ட்ரென்த்த விட அந்த மன உறுதி வந்து ரொம்ப ச ஸ்ட்ராங்கான ஒண்ணு. ஸோ இங்க கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா? மனதை கட்டுப்படுத்தி அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா, பேஸ் வந்து மனச கட்டுப்படுத்தினா தான் இந்த இந்த அஷ்டாங்க யோகத்துல முன்னேறவே முடியுமே! சோ அத சொன்ன உடனே இப்ப அர்ஜுனன் வந்து சொல்றாரு. "சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாஹம் நிக்கிரஹம் மன்யே வாயோர் இவ சுதுஷ்கரம்." கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும், குழப்பம் நிறைந்ததும், அடங்காததும், சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. யாரு சொல்றது? அர்ஜுனன் சொல்றார். எப்படிப்பட்டவர்? அவருக்கு தான் அதனால தான் நம்ம இந்த முன்னாடி இந்த இந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்தோம். அவர பத்தின அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இவ்வளவு ஸ்ட்ராங்கா மனதை கட்டுப்படுத்தக்கூடியவர், அந்த ஒருமுகப்படுத்தக்கூடியவர். ஒருமுகம் எப்ப படுத்த முடியும்? ஒரு இலக்கை நோக்கி மனசு கட்டுக்குள்ள இருந்தா தான். இப்படியெல்லாம் பண்ணின அந்த அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். ஆஹா! மனம் வந்து ரொம்ப அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது. மனம் வந்து ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. "இக்கரைக்கு அக்கரை பச்சை" இல்லையா? அது சக்தி வாய்ந்ததும், வி வீசும் காற்றை கூட ஆ ஒரு குடுவைல அடைச்சிடலாம். ஆனா மனதை அடக்குவது கடினமாக தோன்றுகின்றது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? அர்ஜுனன் சொல்றார். அதுக்கு பகவான் எவ்வளவு அழகா அவங்க சொல்றாங்க பாருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிக்கிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன ச கிருஹ்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. நம்மகிட்டயும் யாராவது நம்ம நம்ம ஒரு கருத்த சொல்றோம். அதுக்கு உடனே அவங்க எதிர்கருத்து சொன்னாங்கன்னா, நமக்கு உடனே டக்குன்னு கோபம் வரும். ஆனா இங்க பாருங்க, அவர் எப்படி சொல்றார்? "நான் ஒத்துக்கிறேன்ப்பா. நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். மனம் வந்து சஞ்சலமானது, அமைதியற்றது, அடக்குவதற்கு சந்தேகம் இல்லாம அடக்குவதற்கு மிகவும் கடினம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும், பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும்." ஸோ அத நம்ம வந்து கரெக்ட்டா அத பயிற்சி பண்றதுனாலயும், பற்றின்மையோட நம்மளுடைய செயல்களை செய்வதனாலும் அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். ஸோ மனதை எப்படி நம்மளுடைய ஃப்ரெண்டா ஆக்கிக்கிறது, அதுக்கு நம்ம வந்து அந்த பயிற்சி குடுத்துட்டே இருக்கணும். ரிங் மாஸ்டர் மாதிரி. அது இல்லாம நம்மளுடைய செயல்களை பற்றில்லாமல் செய்யணும். அப்படி செய்யும்போது அது சாத்தியம் அப்படின்னுட்டு பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஸோ மனம் நண்பனா அல்லது எதிரியா? எப்ப மனது நம்ம கண்ட்ரோல்குள்ள இருக்கோ அது நமக்கு நண்பன். அது கண்ட்ரோல்ல நம்ம போயிட்டோம் அப்டின்னாக்கா, அதுவே நமக்கு சிறந்த எதிரியும் கூட. ஸோ நம்ம கையில தான் இருக்கு. அத வந்து நம்ம நண்பனா ஆக்குறதா, இல்ல எதிரியாக்குறதான்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 41வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா, हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு.
प्राप्य पुण्यकृतां लोकान् वसित्वा शाश्वती समा शुचीनां श्रीमतां केहे योगभ्रष्टो अभिजायते. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண பிரபு. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, மனதை அடக்குவது கடினம் சொல்லிட்டாரு. அதுக்கு உடனே கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. ஆமாப்பா நான் ஒத்துக்கிறேன். ஆனா, அதுக்கு வந்து சரியான பயிற்சி இருந்தாலும் பற்றின்மையோட கடமைகள் செய்வதன் மூலமாக அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றாரு. அடுத்து அர்ஜுனன் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஓகே இதெல்லாம் சொன்னீங்க. ஆனா, இந்த 8 நிலையில நான் ட்ரை பண்றேன். சில சமயத்துல நம்மளால அது முடியல அப்படின்னாக்கா, அந்த யோகி தோல்வி அடைந்தார் இல்லையா அந்த யோகி. இந்த யோக கலை பண்றதுக்கு தானே அவர் ட்ரை பண்றார். இந்த 8 நிலைகள்ல ஏதாவது ஒரு நிலையில அவர் தோல்வி அடைந்துட்டார் அப்படின்னாக்கா, அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அவர்களுடைய இலக்கு என்னவாக இருக்கும்? நம்ம விஸ்வாமித்திரருடைய கதையெல்லாம் பார்த்திருக்கோம். சரித்திரம்லாம் பார்த்திருக்கோம். ஆ சிறந்த ராஜ ரிஷிகள். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வருடங்கள் அவங்க செய்த தவங்கள் வந்து கலைந்து போகின்றது. அந்த மாரி அந்த யோக இதுல வந்து ஸ்திரமா இருக்கணும்னு நினைக்கும்போது, ஏதாவது ஒரு நிலையில அவங்க நழுவி விட்டார்கள் என்றால், அவர்களுடைய இலக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார் அர்ஜுனர். அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்துல பகவான் கிருஷ்ணர் ஆன்சர் பண்றாங்க. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில், அதாவது நம்மளுடைய மேலுலகங்கள். பூமி மத்தியில இருக்கு. மேல 6 லோகங்கள், கீழ 7 லோகங்கள் இருக்கு இல்லையா? சோ அந்த புண்ணிய ஆத்மாக்களோட லோகங்கள்ல பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லவர்களோட குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றார். ஏன் அந்த செல்வந்தர்களோட குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் அவங்க நம்ம முந்தைய சாப்டர்ல பார்த்தோம். அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, கடைசியாக ஆ ஆ ஆனந்தமயான்னு நம்ம பார்த்தோம். அட்லீஸ்ட் அந்த அன்னமயா, பசிக்கான ப்ராப்ளம் இல்லாதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த நிலையில இருக்கக்கூடிய பகவானை நோக்கி அவர்களுடைய செயல்கள் இருக்கும். அதனால அவங்க முன் ஜென்மத்துல அவங்க பண்ணின யோகத்தின் பலனாக ஒரு செல்வந்தரின் குடும்பத்தில் பிறந்து அவங்களுடைய பக்திய அடுத்து கன்டின்யூ பண்ணுவாங்க. அதனால இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தோல்வி அடைந்த யோகிகள் நல்லவர்களுடைய குடும்பத்திலோ அல்லது செல்வந்தரின் குடும்பத்திலோ பிறக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 42வது ஸ்லோகம். அதோட இத இன்னும் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்றாங்க பகவான். எஸ் பிரபு. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண अथवा பிரபு. योगिनाम् एव कुले भवति धीमताम् एदत्ति दुर्लभतरं लोके जन्म यत् ईदृशम्. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண பிரபு. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். சோ இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நிறைய நிலைகள் நம்ம பார்த்தோம். நிறைய வருடங்கள் அவங்க யோகம் செய்துவிட்டு அவங்களால தோல்வி அடைஞ்சுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதற்கு ஏற்றார் போல ஒரு சிறந்த ஆன்மீகிகளோட குலத்தில் பிறக்கின்றார்கள் அப்படின்றத பார்ப்போம். சோ அவங்களுடைய அவங்களுடைய அந்த குடும்பமே வந்து ஆன்மீக இதுல இருக்கிறதுனால, இவங்க வேகமா வந்து ஆன்மீக இதுல ஈடுபட்டு பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் அரிதானவர்கள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. योगिनाम् अपि सर्वेषां मत्पतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां स मे युक्ततमो मतः. हरे कृष्ण माता जी. பிரபு புஷ்டியும் வாசிச்சிருங்க பிரபு. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ध्यानयोग नाम षष्ठो अध्याय. हरि ओम. हरे ஹரே कृष्ण माता जी. கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் இப்ப நம்ம பார்த்தவங்க யோகிகளோட இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றாரு, கர்மிகள் அதாவது கர்மத்தோட பலன்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கவங்க, ஞானிகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யோகிகள், பக்தர்கள். இதுல ஞானிகள், யோகிகள், பக்தர்கள் இவங்க 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லா யோகத்தின் மத்தியிலும் பகவானுக்கு உகந்த பக்தி சேவையை பண்றாங்க இல்லையா? அவங்க தான் வந்து சிறந்தவர்கள் அப்படின்றத சொல்றாரு. எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு துண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான்.
இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஸோ அ என்னதான் யோகிகள் வந்து ட்ரை பண்ணாலும், பக்தர்கள் சிறந்தவர்கள் அப்படின்றத அவர் வந்து இன்சிஸ்ட் பண்றார். த்ரூ அவுட் இதுல நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு அத்தியாயத்திலும் எல்லா கலையும் பகவான் சொல்வார். ஆனா, பக்தனே சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அத ஜஸ்டிஃபை பண்ணுவார் எல்லா இடத்துலயும். ஸோ இங்கேயும் அதுதான் சொல்றார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, கோபியர்கள் சிறந்த பக்தர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஆ நாரத முனிவர் வந்து ஒரு தடவ கிருஷ்ணர் கிட்ட கேட்பார். யார் வந்து சிறந்த பக்தர்கள்ன்னு. அப்ப இதற்கான ஆன்ஸர் நான் உடனே அ நீயே கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. அதனால நீ வந்து பார்த்தன்னா, எந்த ஒரு பக்தனுடைய பாத துளி என் தலையில படுதோ, அப்ப என்னுடைய தலைவலி தீரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு, உடனே நாரத முனி வேகமா மூவுலக சஞ்சாரி எல்லா லோகத்திலயும் போய் கேட்கிறார். சத்தியலோகம் போறார். ஆ சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாசம் போறார். எல்லா இடத்துலயும் போய் கேட்கிறார். ஆனா யாருமே பாத துளிய குடுக்க இஷ்டம் இல்ல. ஏன்னா, பகவான் பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர், முழுமுதற் கடவுள். அவருக்கு நம்மளுடைய இது பெரிய அபராதம் ஆச்சு அப்படின்னு. ஆ திருப்பி கிருஷ்ணர் துவாரகால வரார். ஐ மீன் நாரதர் துவாரகால இருக்க கிருஷ்ணர் கிட்ட வரார். வந்துட்டு சொல்றாரு, இந்த மாரி யாரும் பாதத்துளி குடுக்குறதுக்கு வந்து அ இஷ்டம் இல்லன்னோனே, அவர் என்ன சொல்றார்? "விருந்தாவனம் போனியான்னு?" கேட்டார். "இல்ல." "நீ ஒரு தடவ விருந்தாவனம் போய் பாரேங்கிறார்." இவரு விருந்தாவனம் போறார். போன உடனே பார்த்தீங்கன்னா, எல்லா கோபியர்களும் நாரத முனிவர சுத்தி அப்படியே ஒரு தின்பண்டத்து மேல எப்படி ஈ மொய்க்குமோ, அது போல எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அவ்ளோ அன்பா வந்து கேட்குறாங்க. அ கிருஷ்ணர் எப்படி இருக்காரு? அவருடைய உடல்நலம் எப்படி இருக்கு? எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இப்ப ஃபைனலா பார்த்தீங்கன்னா, நாரத முனிவர் சொல்றாரு, எல்லாருக்கும் நான் ஆன்ஸர் பண்றேன். ஆனா ஒரே ஒரு இது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. அதனால ஒரு பக்தனுடைய பாத துளி வேணும்னு சொல்லி அவர் முடிக்கிறதுக்குள்ள, எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்களுடைய பாதத்திலேயே மூட்டை மூட்டையா கொண்டு வந்து வச்சுடுறாங்க. அப்ப வந்து கேட்பாரு, "என்ன நீங்க பண்றீங்க? இந்த மாதிரி பகவானுடைய தலையில இந்த பாதத்துளி, உங்களோட பாதத்துளி பட்டா உங்களுக்கு அபராதம் கிடையாதா?" அப்படின்னு கேட்கிறாரு. "பாவங்கள் உங்களுக்கு வருமே" அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, "என்னுடைய பாதத்துளியின் மூலமாக பகவானுக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து தலைவலி போயிடுத்து அப்படின்னாக்கா, அதனால எனக்கு பாவங்கள் வந்தாலும், அபராதம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள நான் தயார்" அப்படின்னு. சோ இதுதான் வந்து பக்தனுடைய நிலை. எப்பவும் பகவானுக்கு அவர பற்றியே நினைவில் கொண்டு, அவருக்காகவே சேவை செய்யணும்னு நெனைப்பான். அததான் இங்க கிருஷ்ணர் சொல்றார். பெரும் நம்பிக்கையோட எப்போதும் என்னில் நிலைத்து, தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன். அவனே எல்லோரையும் விட உயர்ந்தவன். யாரு? பக்தர்கள் அப்படின்றத நமக்கு பார்க்கிறோம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. நித்தை கௌர பிரேமநந்தே ஹரி ஹரி. ஸோ எல்லா யோகத்திலும் மிகவும் சிறந்த யோகம் பக்தி யோகம். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம். ஆனா எல்லா யோகத்திலும் சிறந்த யோகம் பக்தி யோகம்னு நம்ம பார்க்கிறோம். சத்திய யுகத்துல வந்து பகவானை பற்றி தியானம் செய்வது, விஷ்ணுவை பற்றி தியானம் செய்வது. ஏன்னா நமக்கு நிறைய ஆயுட்காலங்கள் இருந்தது. அதனால சத்திய யுக தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம் செய்வது. திரேதா யுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலை உயர்ந்த பொருட்களின் மூலமாக யாகங்களை செய்வது. ஏன்னா யாகங்களுடைய பலன் கடைசியில் பகவானிடத்தே சென்றடைகின்றது. அடுத்து துவாபர யுகம். துவாபர யுகத்துல விரிவான கோவில் வழிபாடுகள் செய்வது துவாபர யுகத்தோட தர்மமாக இருந்தது. ஆனால் கலியுகத்தில் இது அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா, மிகவும் கடினம். நமக்கு ஆயுட்காலம் ஆல்ரெடி குறைவான ஒன்று. அடுத்து விலை உயர்ந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய நிலை இருக்கு மக்களுக்கு. இதுல விலை உயர்ந்த யாகங்கள் செய்வது என்ன? யாகங்கள் செய்யும்போது அந்த மந்திர உச்சாடனம் செய்வதும் கிளியரா இருக்கணும். அதுவும் இப்ப வந்து அ ரொம்ப சந்தேகத்துக்குரியதாக இருக்கின்றது. விரிவான கோவில் வழிபாடு. நம்மகிட்ட அவ்வளோ செல்வங்கள் கிடையாது. அதனால பகவான் நம்ம மேல இருக்கக்கூடிய ஒரு அதீதமான கருணையின் காரணமாக, இந்த கலியுகத்திற்கு உண்டான யுக தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனின் பெயர்களை உச்சாடனம் செய்வது. ஹரிநாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, பகவான் கிருஷ்ணரே பக்தர்கள் எப்படி பக்தி செய்யணுன்றதுக்காக நமக்கு வந்து அவர் அவதாரம் பண்ணி நமக்கு கொடுத்த மந்திரம். நிறைய மந்திரங்கள் இருக்கும்போது நாம ஏன் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை எடுக்கணும்னா, நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு பகவான் பக்தன் எப்படி பக்தி செய்யணும்ன்றத சொல்லி குடுக்கறதுக்காகவே எடுத்த அவதாரம். அதுல அவர் சொல்லியிருக்கார். அதனால அது மட்டும் அல்லாம அந்த பிரேம பக்தியை நாம் இந்த நாம உச்சாடனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்.
அதனாலதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா நாம ஜபம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த ஞானிகளும் பகவானை அடைகின்றார்கள், பக்தர்களும் பகவான் அடைகின்றார்கள். ஞானிகள் அடையக்கூடிய வழி பாத்தீங்கன்னா, அந்த அஷ்டாங்க யோகத்துல மிகவும் கடினமான முறைகள ஃபாலோ பண்ணி அவங்க போணும். அது எப்படி பாத்தீங்கன்னா, ஒரு மிக உயர்ந்த கட்டிடத்துல மேல போறது, அந்த படிக்கட்டுகள் மூலமாக போவது பாத்தீங்கன்னா, மற்ற யோக முறைகள் மூலமாக. பக்தன் வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு லிஃப்ட் யூஸ் பண்ணி பகவானிடத்தில் போய் சேர்ந்துடுறாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய யுக தர்மம். சோ கலியுகத்தோட தர்மம் என்ன? நாம சங்கீதம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. நம்மளுடைய வேத சாஸ்திரங்களில் இது சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சும்மா அப்படியே சொல்லல. ஓகே. நாம ஜெபம் பண்றது இல்ல. பகவான் கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். நம்மளுடைய முதல் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லயே பார்த்திருப்போம். கோடான கோடி மக்கள்ல ஒரு சிலரால மட்டும் தான் வந்து இந்த ஆ ஞா ஞானத்தை பெறுவதற்காக முயற்சி செய்வாங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டும் தான் வந்து கன்டினியூஸா தொடர்ந்து நம்ம கூடவே இருந்து அந்த பக்குவ நிலையை அடைவார்கள். அதிலயும் மிகவும் அரிதானவன் மட்டுமே என்னை வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அத பகவானே சொல்லியிருக்கார். ஸோ நமக்கு இது நாம பூர்வ ஜென்ம பலன் காரணமாக நம்ம இதுல நம்ம வந்து அ கனெக்ட் ஆயிருக்கோம். ஆ கிருஷ்ண யஜுர் வேதத்துல கலி சந்தாரண உபனிஷத் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இதி ஷோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இதி ஷோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. அதாவது நாம சங்கீர்த்தனத்தை தவிர்த்து நம்ம ஏதாலும் வந்து நம்மள பியூர் பண்ண முடியாது. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. அதாவது நாம சங்கீர்த்தனமே வந்து மிக உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த கலியுகத்தின் விடுதலையின் ஒரே ஒரு வழி என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதன் தான் வழி. இதை தவிர வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. இந்த இந்த உண்மைதான் இல்லையா? கலியுகம் சண்டை நிறைந்தது தான். நல்லா பேசிட்டு இருக்க மாரி இருக்கும். திடீர்னு சண்டை வந்துரும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறது. அதுதான் நெறைய இருக்கு இந்த காலத்துல. பாசாங்குத்தனம். சோ இந்த மாதிரியான ஒரு உண்மை இல்லாத இந்த உலகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரே வழி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பது மட்டும்தான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழியே இல்லை என்று நம்மளுடைய சைத்தன்ய சரிதாமிரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து பாகவதம். ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, கலேர்தோஷ நிதே ராஜன் அஸ்தி யஹகோ மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலையான அந்த உயர்ந்த தன்மைக்கு வந்து உயர்த்தப்படலாம் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து நெறைய பொருள்கள்லாம் செலவு பண்ண வேண்டாம். யாகங்கள் பண்ண வேண்டாம். நம்மளுடைய வாழ்நாள்ல வந்து நம்ம இந்த மனசெல்லாம் கட்டுப்படுத்தி நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண நாம ஜபம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த நாம சங்கீர்த்தனம் மட்டுமே வந்து நம்மளுடைய வழி அப்படின்றத பார்க்கிறோம். பகவத்கீதையிலயும் வந்து பகவானே சொல்றார், நான் வந்து இந்த கலியுகத்துல வந்து நாமமாக இருக்கின்றேன். யக்ஞானம் ஜப யக்ஞோஸ்மி. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்ஞமாவேன். நாம ஜபத்தை உச்சரிப்பதே வந்து கலியுகத்துக்கு உண்டான யக்ஞம். ஒரு யக்ஞம் அல்லது வந்து ஒரு அ அ யாகம் வளர்ப்பதோட பலன் நாம நாம சங்கீர்த்தனம் செய்யும்போது கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். नाम्नाम् अकारि बहुधा निज सर्वशक्तिस्तत्रार्पिता नियमतः स्मरणे न कालः एतत् ऋषि तवा कृपा भगवान् ममापि துர்தைவம் மிதுருஷம் இஹஜானி நானுராகः. சைத்தன்ய சரித்தாமிர்தம் அந்திய லீலையில சொல்லப்பட்டிருக்கு. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் அதாவது உங்களுடைய உங்களுடைய நாமத்தில் உங்களுடைய சக்தியை நீங்க வச்சிருக்கீங்க. கிருஷ்ணா, கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. அந்த பெயர்களில் உங்களுடைய சக்தியை நீங்கள்
முதலீடு செய்து வச்சிருக்கீங்க. அந்த உங்களுக்கும் உங்களுடைய அந்த நாமத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து இதோட அத்தியாயம் தியான யோகம். அந்த தியான யோகத்துல வந்து அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறுதல் அப்படின்றத பார்த்தோம். 8 விதமான நிலை. யம, நியம, ஆசன, பிரத்யாகார, பிராணயாம, தாரணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆம் தியானம், கடைசியாக சமாதி அப்படின்றத பார்த்தோம். அந்த அஷ்டாங்க யோகாசனத்தோட நிலைகள், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, புலன்களை கட்டுப்படுத்தணும், பிளஸ் மனதை கட்டுப்படுத்தணும். அந்த மனதை ஏன் கட்டுப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆ ஏன்னா மனதை கட்டுப்படுத்தினா தான் நம்ம வந்து ஒருமுகப்படுத்தப்படு அ ஒருமு ஒரு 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 இதுல வந்து நம்ம மனச வந்து லயிக்க முடியும். அப்பதான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, தியானம் வந்து நமக்கு கைகூடும். இப்படி முயற்சி செய்யும்போது அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றால், அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்க பகவான் சொல்றார். அந்தந்த நிலைகளுக்கு ஏற்ப அவர்கள் வந்து மேலுலகம் செல்வார்கள். அல்லது நல்லவர்களுடைய குடும்பத்தில் அல்லது செல்வந்தர்களுடைய குடும்பத்தில் அவர்களுடைய பிறப்பு இருக்கும். எந்த லோகம் போனாலும் நம்மளுடைய அந்த பாவ, புண்ணிய கணக்கு முடிஞ்ச உடனே நம்ம அக்கவுண்ட் முடிஞ்ச உடனே மீண்டும் இந்த உலகத்திற்கே வர வேண்டும். ஸோ இதிலிருந்து இந்த 14 லோகத்திலயும் நம்ம ஆட்கொள்ளாம வெளியில போகணும் அப்படின்னாக்கா, பக்தி யோகம் மட்டும் செய்து நாம் பகவானிடத்தில் சென்றடையணும்னு பார்க்கிறோம். இல்லன்னா எல்லா லோகத்திலயுமே நாம ஈவன் சொர்க்கலோகம் போனாலுமே, அதுக்கு மேல இருக்க லோகங்கள் போனாலுமே அந்த 4 கலங்கங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? பிரைமரி மிசரி, செகண்டரி மிசரிஸ். அதாவது பிறப்பு, இறப்பு, மூப்பு, முதுமை அதுலருந்து ஐ மீன் நோய் இதுலருந்து கண்டிப்பா நாம வெளி அ வெளிவர முடியாது. அது கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து அது இருக்கு. ஸோ எத்தன விதமான யோகிகள் இருந்தாலும், பக்தி செய்யக்கூடிய பக்தனே வந்து மிகச் சிறந்தவன். ஏன்னா, அவங்க எப்பவும் நிலையாக பகவான் மட்டுமே என்னுடைய இலக்குன்ற நம்பிக்கையோட, முழு மனதோட எப்பவும் பகவானிலேயே நிலைத்திருக்கின்றார். ஸோ பக்தர்களே வந்து மிக உயர்ந்தவர்கள். பக்தி யோகமே வந்து மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा माता जी प्रभु जी ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி பிரபு ஜி.